ஃப்ரிட்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் பார்த்தீங்கன்னா 4500லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. டபுள் டோர் பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது 11,000 வரும். இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜே 12,000 தான் வரும். அது கன்வெர்டட் மாடல், உங்களுக்கு 6 மந்த் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதே ஃப்ளவர் மாடல் பார்த்தீங்கன்னா 11,500 வரும். உங்களுக்கு செமி ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா 4,500லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். டாப் லோட் பார்த்தீங்கன்னா 6.5 7,000 7,500. ஃப்ரண்ட் லோட் பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது நம்ம கிட்ட. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா உக்கடம் பக்கத்தில் ஆத்துப்பாலத்தில் பெஸ்ட் பை. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி அரேஞ்ச் பண்ணி தரோம். நம்மளுக்கு யூஸ்டு ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் வேணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பர் கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.